வேணுமா? எப்போ கிடைக்கும்? இப்பவே கிடைக்கும். பின்ன அட ஜோ, விளையாடாத. எந்தா ஜோ? இப்பவே வேணும்னு கேட்டு இப்படி பயப்படுற? வைக்காத, அது வைக்காத, என் கழுத்துல கட்டு. வளராத சுச்சி. ஜோ இல்ல ஜோ, கழுத்து வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இப்ப இந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணேன்னா லைஃப் லாங் ஏன் இருக்கும். ப்ளீஸ் கட்டு, ப்ளீஸ் ஜோ. என்ன ஜோ? மனசார கட்டுறேன். இதான் உன் தாலி.